ஹலோ, வெல்கம் பேக் டு மை சேனல் சாந்தி சரஸ்வதி ரெசிபீஸ். நான் உங்கள் லக்ஷ்மி. இன்னைக்கு நான் இந்த கிளைமேட் இப்போ ரொம்ப ரெய்னியாக இருக்குது. இந்த ரெய்னி சீசனில் நிறைய நமக்கு சளி பிடிக்கிறது, ஃப்ளூ ஜுரம் வருது. ஸோ இந்த பீரியடுக்கு சூட் ஆகிற மாதிரி ஒரு டிஷ் பண்ணலான்னு. அது ஓம மோர். சில பேர் மோர் ரசம் சொல்லுவாள். ஆனால் எங்களுக்கு குழந்தையிலேருந்து எங்கள் அம்மா எப்படி பண்ணி கொடுத்தோம் ஓம மோர் சொல்லுவாள். கொஞ்சம் எங்களுக்கு சளி பிடிச்சாலோ ஜுரம் வர மாதிரி இருந்தாலோ இல்லை வைரஸ், ஏன்னா இந்த கிளைமேட் கண்டிஷன் நமக்கு பசிக்காது, சரியா டைஜஷன் ஆகாது. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வுங்கிற மாதிரி ஓமத்தை வச்சு எங்கள் அம்மா மோர் பண்ணி எங்களுக்குலாம் கொடுப்போம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஓம மோருக்கு நான் என்னெல்லாம் முதல்ல ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். நல்லா ஒரு 1.5 டவரா தயிர் இருக்குது. அதை நான் நல்லா தண்ணியாக, ரொம்ப நீர்க வேணாம், ஓரளவுக்கு நமக்கு இருந்தால் போகிறோம். இந்த கன்சிஸ்டன்சி காட்டுறேன். இதோ இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மோராக இருக்கணும். ஸோ அதை மாதிரி கடைஞ்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மோர் நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறதுனால அதுக்கு உடையாமல் இருக்கிறதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு யூஸ் பண்ண போகிறேன். தாளிக்கிறதுக்கு அஃப்கோர்ஸ் கடுகு, 2 மிளகாத்தூள், 2 இல்லாட்டா 1 ஜாஸ்தி, ஏன்னா இதுக்குள்ள காரமெல்லாம் கூடாது. மெயினாக இந்த ஓமம் தான் இதில் டாமினேட்டிங்காக இருக்கும். மோரில் கலக்க போகிறோம். ஓமத்தை தான் நம்ம பொரிச்சு போட போகிறோம். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இது 5 நிமிஷம் வேலை தான். இது நம்ம இந்த கடைஞ்ச மோர் ரெடியாக இருந்தால் போகிறோம். மீதி இன்க்ரீடியன்ஸ்லாம் எப்போவுமே எங்கள் வீட்டில் ரெடியாக இருக்கும். எங்களோட ஃபேவரேட்டுன்றதுனால இதுவும் ஒன்ஸ் இன் அ வே கண்டிப்பாக நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். முதல்ல இந்த ஓம மோருக்கு, இந்த மோருக்கு தேவையான உப்பு போட்டுறேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மேக்ஸிமம் இது மாதிரி இன்னும் கொஞ்சம் இதே குவான்டிட்டி போட்டுடுறேன். போகிறோம். இதெல்லாம் நம்ம முன்ன பின்ன இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை, ரொம்ப திக்காகிறதுக்கு இல்லை. இது மோர் உடையாமல் ஒன்று சேர்ந்து இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த அரிசி மாவை நம்ம கலக்கிறோம். வேறு எந்த ரீசனும் கிடையாது. இந்த 1 ஸ்பூன் போட்டாலே போகிறோம். மோர் உடையாமல் இருக்கும். இதை நல்லா நம்ம ஒரு நிமிஷமாவது கண்டினியூவாக கலக்கி விடலாம். எங்கேயும் கட்டி தட்டாமல் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மோரில் நம்ம உப்பு, அரிசி மாவு 2ம் கலந்து விட்டாச்சு. முதல்ல ஒரு அடுப்பில் கடாயை வச்சு ஹீட் ஆகணும். இதுக்கு நான் ஒரு குட்டி ஸ்பூனால் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கேன். 3/4 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், இந்த 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு ஃப்ளேவருக்காக தான் நான் விடுறேன். முடிஞ்ச நமக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காதப்ப வெறும் கடலை எண்ணெயும் பண்ணலாம், இல்லை ஃபுல் தேங்காய் எண்ணெயும் ஃப்ளேவர் பிடிக்குன்றவா ஃபுல் தேங்காய் எண்ணெயும் பண்ணலாம். நான் 2மே கலந்து ரெடியாக வச்சுருக்கேன். அடுப்பில் எண்ணெய் சூடாக எடுத்து முதல்ல நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கோம். கடுகையும் போட்டுடலாம். கடுகு வெடிக்கிறதுக்குள்ளே நம்ம மிளகாத்திலையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ தட் அதுவும் கரெக்டாக தேவையான அளவுக்கு பொரிஞ்சுக்கும். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த மிளகாவத்தலும் கொஞ்சம் பொரிஞ்சுக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஓமத்தையும் எடுத்து இதில் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். ஓமம் பொரிச்சாலே வாசனை அவ்வளோ மணமாக இருக்கும். இது ஜுரமாக இருக்கிறவாள்லாம் இந்த ஓம மோரெல்லாம் சாப்பிட்டா நமக்கு உடம்புல இருக்க அஜீரணம், வயிற்றில் இருக்க உப்புசம், வாயு அதெல்லாம் நமக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்து ஒரு சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு தூண்டுதலையும் இந்த ஓமத்துக்கு கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லுவாள். கொஞ்சம் ப்ரௌனான அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக, அதுக்குன்னு கருக விடக்கூடாது. கொஞ்சம் ஓமம் நல்லாவே பொரியணும். ஒரு திரும்பி பார்க்கறதுக்குள்ளே இந்த டிஷ் ரெடி ஆகிடும் நமக்கு. இந்த ஓமம் பொரியிற நேரம்தான். ஓமம் பொரிஞ்செடுத்து ஓரளவுக்கு. இப்போ இதில் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு ஒரு செகண்ட் விட்டாச்சு நம்ம. இப்போ இந்த டைமில் இந்த மோரை நம்ம இந்த எண்ணெயில் கலந்துடலாம். தாளிப்பில் கண்டிப்பாக இது 1 லிட்டராவது இருக்கும். தண்ணியெலாம் கொஞ்சம் கலந்துலாம் போக இப்போ நம்ம மோர் ஒரு பொங்கு வர வரைக்கும் தான் நம்ம வைக்கணும். அரிசி மாவு நம்ம கலந்து விட்டது எதுக்குன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அந்த மோர் உடையாமல் இருக்கணுன்றதுக்காக.
இது ஒரு நுரைச்சின்னு கொஞ்சம் பொங்கு வரும்போது அடுப்பை அணைச்சிட்டோன்னா நம்ம என்ன ஜுரத்தில் சாப்பிட்டா கூட நமக்கு சளி பிடிக்காது. இதனால் எந்த உபாதையும் வராது. வீட்டில் பண்ணுற முதல் மருந்து இதுதான். நல்லா ஓரத்துலலாம் கொஞ்சம் நுரைச்சின்னு வர ஆரம்பிச்சிடுத்து. கொஞ்சம் அந்த ஹீட்டு ஒரு தாங்குற அளவுக்கு வந்துடுத்துனா கூட மோர் உடையாது. ஸோ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிளறி விட்டால் போகிறோம். அந்த அரிசி மாவு அதை உடைய விடாமல் பார்த்துக்கும். ஒரே ஒரு மிளகா வத்தல் தான், அதுவும் இந்த வாசனைக்கு தான் அது கிள்ளி போடுவா. இதுக்கு மேலே இதை நிறையா போட்டு மிளகா குழம்பாக்கக்கூடாது. இதை சில பேர் மோர் ரசம்னு சொல்லுவா. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுத்து. இந்த மாதிரி வர டைமில் நான் அணைச்சிடுறேன். மோர் உடையில பாருங்கள் கரெக்டாக. அதுக்கு தான் நம்ம அரிசி மாவு சேர்த்தோம். இதுக்கு கருவேப்பிலை கூட கிடையாது. சிம்பிளாக மணக்க அந்த மோரில் ஓமம் பொரிச்சு போட்ட வாசனை அட்டகாசமாக இருக்குது. நாங்கள்லாம் இப்போ உடனே சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். இதை இப்போ நான் உடனே சர்விங் பவுலுக்கு மாற்ற போகிறேன். ஒரு சிம்பிளான ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளே முடிகிற மோர் ரசம் ரெடி. சர்விங் பவுலுக்கு நான் அதை மாற்றுறேன். ஆவி பறக்க மோர் ரசம் ஓமம் மோர் ரெடி. கண்டிப்பாக இதை நீங்கள் இந்த கிளைமேட்டுக்கு உகந்தது. நல்ல பசியை தூண்டி விடும். ஏன்னா இந்த கிளைமேட் டல்லாக இருக்கிறதுனால சில பேருக்கு பசியை எடுக்காது. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் இது மாதிரி பண்ணி நம்ம இது சூப் மாதிரியும் குடிக்கலாம், இல்லை சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக எதுவுமே வேணுங்கிறது இல்லை. வெறுமை இந்த ஒரு டிஷ்ஷே போகிறோம். இதை நம்ம சாதத்தில் கலந்து சாப்பிட்டாலே போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ. ஆவி பறக்க ஓமம் மோர் ரெடி.